வணக்கம், என்னோட பேர் கவிதா. நான் சிறுமுகையிலிருந்து பேசுகிறேன். எனக்கு வறட்டு இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் ரொம்ப சிரமப்பட்டேன். நிறைய ஹாஸ்பிட்டல் போனேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஆனால் எனக்கு இந்த வறட்டு இருமல் எதனாலையும் சரியாகவே இல்லை. இப்போ எனக்கு அந்த வறட்டு இருமல்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம மரிவீத்து லேக்ஸ்லேருந்து இந்த காஃப் சிரப் வாங்கி நான் குடித்தேன். ஒரு வாரம் பயன்படுத்தினேன். இப்போ நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. எனக்கு அந்த வறட்டு இருமல் முழுசாக சரியாகிடுச்சு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரல, நல்லா இருக்குது. இந்த வறட்டு இருமல் இருக்கிறவங்க நார்மலாக எந்த இருமல் இருந்தாலும் இந்த காஃப் சிரப் கேட்டுட்டு நீங்களும் இந்த இருமல் மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். மைவீத் ரேட்ஸ்லேருந்து நிறைய பொருட்கள் வாங்கி நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமாகவும் இருக்குது. நீங்களும் எல்லா பொருட்களும் வாங்கி பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.